அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம மாஸ்டர் வால்யூம் வந்து பிசிபி இல்லாமல் வந்து எப்படி நம்ம கனெக்ஷன்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னு வந்து எல்லாத்துலேயுமே வந்து காமனாக கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம ரெண்டு பின்னாக வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி செகண்ட் பின்னு வந்து இந்த கண்ட்ரோலோடைய அவுட்டு, இந்த கண்ட்ரோலோடைய அவுட் வந்து எங்கே கொடுப்பீங்கன்னா பவர் ஆம்பிளிஃபயருக்கு இன்புட்டாக கொடுப்பீங்க. இந்த கண்ட்ரோலோடைய தேர்டு பின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் கண்ட்ரோல்லேருந்து லைன் கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்போம். அந்த லைன் எடுத்துகிட்டு வந்து இதில் கொடுக்கணும். நம்ம இந்த மெத்தடில் கொடுத்தீங்கன்னா ஹம்மிங் நாய்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் ப்ரிவென்ட் பண்ண முடியும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீல்டு ஒயர் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் வந்து எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியும். இதில் வந்து ஃபஸ்ட்டு பின்னு கிரவுண்டு, ரெண்டாவது பின்னு வந்து ஆம்பிளிஃபயருடைய அவுட்டு, மூணாவது பின்னு வந்து உங்களுக்கு எந்த சிக்னலை வந்து இன்புட்டாக கொடுத்து கண்ட்ரோல் பண்ணணுமோ அந்த சிக்னலை வந்து கொடுத்தோம்னா இந்த கண்ட்ரோல் வந்து ஒர்க் பண்ணிக்க முடியும்.